நக்கீரன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார். ஜனநாயகன் படத்துக்காண்டி அந்த கேரவனுக்குள்ள ஒரு கேமரா வச்சு மக்களை ஃபுல்லாக கூட்டி அதை படம் எடுத்துக்கிட்டாங்களாம் சார். எவ்வளோ பெரிய அறிவு குறைபாடு உடையவருக்கு திரு கோபால் என்பது புரிகிறதா? இருந்தாலும் மீசையில் தீயை தான் வைக்கணும். மீசை மட்டும் தான் பெருசாக இருக்குது, மூளை இல்லை. அவங்ககிட்ட தான் சினிமா ரிப்போர்ட் இருக்காங்களே, செக் பண்ணனா ஷூட் கிட்டலாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. பொங்கல் ரிலீஸ்க்கு இப்போ ஷூட் பண்ணிட்டு இருப்பியா நீ? அவ்வளோ பெரிய படத்துக்கு துளி உண்டு அறிவு இருக்கா? ஆனால் மக்களின் மூளையை மழுங்கடிப்பதற்கு, விஜய் மீது கோபத்தை திருப்பி விடுவதற்கு எல்லாவற்றையும் அவர்கள் செய்வார்கள். எந்த இழி காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். நேற்று இந்த நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அந்த ரிமார்க்ஸ் எல்லாம் சொல்ல சன் நியூஸில் நியூஸ் கார்டெல்லாம் இப்படி பறந்துச்சு, ஞாபகம் இருக்கா? நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் அப்படின்னு போட்டு, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லாதவர் அப்படின்னு போட்டு வரிசையான கேள்வி எல்லாம் போட்டு, ஒய் ப்ரோ ராங் ப்ரோ சன் நியூஸ்ல நியூஸ் கார்டு இன்னைக்கு போடுறா. இப்போ போடு. நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசினாங்களே நீதிபதிகள், போடுங்க. 41 பேர் இறந்துருக்காங்க. அதுல ஜட்ஜ் ஒரு ரிமார்க்ஸ் கொடுக்குறாரு. அதுல போய் உங்க கிரியேட்டிவிட்டியை காட்டிட்டு இருக்கீங்க. ஒய் ப்ரோ வெரி ராங் ப்ரோ. புதிய தலைமுறை நீங்க அச்சு நான் பாரு, நீ வேடி புதிய தலைமுறை எப்படி என்னாட்டி அடிக்க போறாங்கன்னு பாரு. மிளவில் போச்சு.